Hi, hello friends. Welcome to Set Aviation. After long time நம்ம வீடியோ பண்ணுறோம். ஒர்க் கொஞ்சம் டைட் ஆகிடுச்சு. ஒரு 1 week சபரிமலையில் போய் கொஞ்சம் லாக் ஆகாமல் ஆகிடுச்சு. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். லேட்டஸ்ட் Dolby DTS சப்போர்ட் கூடிய ஆம்பிளிஃபையர் வித் ஸ்பீக்கர் பேக்கேஜ் பார்க்க போகிறோம். ஒரு பவர்ஃபுல் சிஸ்டம் இது. சப்வூஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏர் வென்டிலேஷனுக்கு லேட்டஸ்ட்டாக கிரில் டைப்பில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நியூ மாடல் ட்ரை பண்ணியிருக்கோம். எல் போர்ட்டட் சப்வூஃபர், ஒரிஜினல் JBL சப்வூஃபர், ஃபோம் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு ஏர் வென்டிலேஷனில் கிரில் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட் பார்த்தீங்கன்னா 8 inches ஸ்டாண்டர்ட் டைப் பாக்ஸ். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிராஸ் இருக்குங்க பாருங்கள். ஸ்வீட் அண்ட் பிராண்டில் ஒரு ஹெவி ஊஃபர் வச்சு நம்ம ரன் பண்ணியிருக்கோம். ரியர் வந்து 6 inches ஃபுல் ரேஞ்ச் யூஸ் பண்ணியிருக்கோம். சென்டர் பார்த்தீங்கன்னா டபுள் 6 inches யூஸ் பண்ணியிருக்கோம். ஆம்பிளிஃபையர் எடுத்திங்கன்னா ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸி மாடலில் யூஸ் பண்ணியிருக்கோம். பவர் ஆன் சுவிட்ச், USB, மாஸ்டர். எந்த அளவுக்கு லுக் இருக்கு பாருங்கள். பர் சேனலுக்கு வந்து 100 watts RMS வர மாதிரியும், சப்வூஃபர் வந்து 300 watts RMS வர மாதிரியும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு பக்காவான பேஸ் பஞ்ச் அண்ட் கிளியராக உங்களுக்கு வந்து வாய்ஸ் வரும். ஒரிஜினல் Dolby DTS சப்போர்ட் ஆகக்கூடிய ஆம்பிளிஃபையர் பேக்கேஜ் இது. உங்களுக்கு இதில் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் வெர்ஷன் 5.0, AX1, AX2, AX3, FM, USB 2.0 வெர்ஷன், HDMI, ARC, ஆப்டிக்கல், கோஆக்சல். ஒரு பக்காவான காம்பேக்டான பேக்கேஜ் இது. 25-30 ரூம் சைஸ் வரையும் இதை நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சவுண்ட் ரிசல்ட் கிடைக்கும். ஓடிடியில் மூவி பார்க்குறேன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து இந்த பேக்கேஜ் வந்து நல்ல ஒரு பக்காவான ஒரு தியேட்டர் ஃபீல் தரக்கூடிய எஃபெக்டாக இருக்குது உங்களுக்கு. நம்மக்கிட்ட எல்லா டைப் ஆம்பிளிஃபையர் அண்ட் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா 5.2 ஆம்பிளிஃபையர் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ ஆர்டர் கொடுத்துங்க. இனிமேல் வந்து ப்ராப்பராக வந்து டெலிவரி ஆகிடும். லாஸ்ட் வீக் ஒரு 5 days உங்களுக்கு நான் வெளியே போயிருந்தனால ஆர்டர் கொஞ்சம் டிலே ஆகிருக்கும். இனிலேருந்து கரெக்டாக ப்ராப்பராக உங்களுக்கு வர மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் வாட்சிங். நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸ் சென்னை கொளத்தூர் இருக்குது. வந்து விசிட் பண்ணிவிட்டு டெமோ ஆப்ஷன் பார்த்ததுக்கு அப்புறமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். Yeah.